ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் டு வியனம் நானும். இப்போ நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து துருவின தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா 1/2 கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் சுகர் கூட வந்து சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இதில் வந்து நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து அவலை வந்து நல்லா வந்து கழுவிட்டு நல்லா வந்து புழிஞ்சிட்டு வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பால் பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். பால் பாத்திரத்தில் வந்து 1.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக அந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். 1.5 கப்புங்கிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வந்து தண்ணி வந்து இழுத்துக்கிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு வந்து வெந்துடும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஆற வச்சுட்டு இதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்து நல்லா வந்து இதை வந்து கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து இந்த மாவை வந்து தட்டிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச பூர்ணம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு உருண்டை மாரி பிடிச்சி நம்ம இதுக்கு இடையில வச்சு நம்ம நல்லா வந்து ரவுண்டாக வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுமாரி நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சூப்பராக நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரவையில் வந்து செஞ்ச மாதிரியே இருக்காது. ரொம்ப வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் வீட்டு வர கிட்ஸுக்குலாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.